எங்க பார்த்தாலும் இந்த அந்தான பேர்ட்ஸ் பார்க் போட்டோ தான். எங்கிட்டு பார்த்தாலும் இதை தாங்க போறானுங்க, போட்டோவை பிடிக்கிறானுங்க, வாரானுங்க. அப்படி என்னத்தான் இருக்கும்? நாங்களும் ஒருக்கா போயிட்டு வருவோம். யாரு கோல் அடிப்போம், தர்மா கோல் பண்ணி நாளைக்கு வர சொல்லும். ஹலோ சொல்லு மச்சான். ப்ரோ என்ன பிஸியா? ஓடா நான் சின்ன முக்கியமான வேலை ஒன்றில் இருக்கேன். ஆமாம் ஆமாம், நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியும். நாளைக்கு காலையில் அந்த பேர்ட்ஸ் பார்க் வந்துடுங்க ஷார்ப்பா. சரி சரி, நான் நாளைக்கு ஷார்ப்பாக வந்துடுறேன். சரி சரியா. பேர்ட்ஸ் பார்க் போகிறதுக்கு கையில் வண்டி ஒன்றும் இல்லை, நீங்கள் ஓட்டுறது போல். அப்போ தான் எனக்கு ஒரு ஐடியா ஒன்று வந்துருச்சு. மேலே பார்த்து நம்ம மந்திரத்தை போடுவோம். அதே மாதிரி மந்திரத்தை பக்குன்னு போட்டேன். டக்குன்னு ஒரு டிவியில் ஒன்று வந்துருச்சு. டிவியில் கொஞ்சம் பார்க்க அப்படி இப்படி இருந்தால் சின்னவன் விளையாட்டுக்காரன் சந்தோஷமா வண்டி எடுத்து போகிட்டு போல பூனை குறுக்க பாக்குற மாதிரி இவன் நடு ரோட்ல பாஞ்சி வண்டியை நிப்பாட்டிட்டான். எங்க மச்சான் போற? பேர்ட்ஸ் பார்க் போறேன் மச்சான். அடே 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 என்ன கூட்டு போடா, என்ன கூட்டு போடா, அடே அடே என்ன கூட்டு போடா. வந்து தொலை போவோம். திருப்பி வண்டி எடுத்துக்கிட்டு சந்தோஷமா கிளம்பக்குள்ள யாரோ கையை காட்டுற மாதிரி இருந்துச்சு. பார்த்தா இவன். எங்க போறீங்க? நான் போறேன் ப்ரோ, கோயிலுக்கு. பேர்ட்ஸ் பார்க் தானே போறோம். ஐயோ என்னையும் கூட்டு போங்க, நானும் வாரேன். வந்து தொலைங்க. சரி சரி, டக்குன்னு ஏறுங்க ஏறுங்க, போவோம் போவோம். ஹலோ ஹலோ மச்சான் பிரதீப், எங்கடா இருக்க? அடே நாங்க பேர்ட்ஸ் பார்க் போறோம். மெதுவா வந்து முன்னுக்கு வீட்டு முன்னுக்கு நின்று நாங்க ஏறிக்கிட்டு போறோம். என்னடா நமக்கு வந்து சோதனைன்னு போகிட்டு இருக்குள்ள இவனை பார்த்தா நடு ரோட்ல சன்கிளாஸை போட்டு வந்து நம்ம வண்டியை நிப்பாட்டுறான். எங்க போறீங்க? மச்சான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்டா. எனக்கே விட்டுறீங்களா? நானும் பேட்ஸ் பார்க் போறேன்னு சொல்லிட்டான். நானும் வருவேன், எங்களை கூட்டு போற இல்லாட்டி நான் சண்டை பிடிப்பேன். வந்து தொலை போவோம். நாங்க என்னமோ போனது 3 வீல்ல தான். ஆனா இவனுங்க 3 பேரு பின்னுக்கு உட்காந்து ADHD போற ஆத்தல் எடுத்துக்கிட்டு வரானுங்க. இவனுங்க ஆத்தல் எடுத்தது என்னமோ நம்ம சின்னவனுக்கு பிடிக்காம நம்ம சின்னவன் விளையாட்டை காட்ட தொடங்கிட்டான். இந்த கருத்தே வேற இதுல எது மச்சான் இங்கே? அது நான் பாக்குறேன். என்ன மச்சான் எல்லாம் ஒரே கருப்பா இருக்கு. கண்ணாடியா கழட்டு, அதுக்கப்புறம் பாரு. அடே மாத்துல இருந்து பேர்ட்ஸ் பார்க் எத்தனை கிலோமீட்டர்டா? 32 கிலோமீட்டர் மச்சான். எவ்வளவு தூரம் வந்திருப்போம்? கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் வந்திருப்போம். அடே 20 கிலோமீட்டர்ல 15 கிலோமீட்டர் தள்ளி தானடா வந்தோம். இதையும் தள்ளிக்கிட்டாடா போக போறோம். ஓ மை காட், என்ன செய்ய? தள்ளி சரிவா போவோம். திரும்பி தோற போவோம். ஓ தள்ளுடா. ஒரு மாதிரி அங்க தள்ளி இங்க தள்ளி அந்த பேர்ட்ஸ் பார்க்கு வந்து சேர்ந்துட்டோம். வெல்கம் டு மிஸ்டர் சஜி. நம்ம எல்லாருக்கும் தெரியும் அந்தான பேர்ட்ஸ் பார்க். ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்து வாவ் நைஸ், நாங்களும் எப்படி சரி ஒருத்தர சரி போயிடணும்னு அதை நினச்சிக்கிட்டு நாங்களும் போனோம். போயிட்டு வெளியே துண்டு பார்த்தா அப்படித்தான் இருந்துச்சு. அதை நம்பி ஒரு டிக்கெட் 600 ரூபா படி 6 டிக்கெட் வாங்கணும். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு விளங்குது. போனது 5 பேர், ஏன் 6 டிக்கெட்னு தானே வீடியோ கடைசியாக சொல்கிறேன். அந்த 6வது ஆள் யாருன்னு. அது மட்டும் இல்லை, அந்த டிக்கெட் எடுக்கிற இடத்தான் ஃபஸ்ட்டாகவும் லாஸ்ட்டாகவும் நம்ம சிரிக்கிற இடமா இருக்கும். ஏன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
நான் உள்ளுக்கு போனோடனே முதலாவது பார்த்த பேர்ட்ஸ் இவங்க தான். நிறைய பேர் இந்த இடத்துக்கு வாடுது, இந்த இடத்துல இருந்து போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடலாம். இந்த கொடையெல்லாம் ஏன் தொங்க போட்டு இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல, எங்களுக்கும் தெரியல. கேட்டு பார்த்ததுக்கு அழகா இருக்குதான், நம்மளும் அழகுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம் அப்படியே. இதை ஏன் இவனுங்க இப்படி பாக்குறானுங்கன்னு எனக்கு நான் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. நான் நினைக்கிற மாதிரி பறவை இனமும் பறவை இனமும் சேர்ந்தா இப்படித்தான் இருக்குமா இருக்கும். இந்த பேர்ட்ஸ் பார்க்குள்ளுக்கு ஏன் கன் ஷூட் வச்சிருக்கிறாங்கன்னு எனக்கு நான் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. இந்த ஹந்தானா பேர்ட்ஸ் பார்க்கு வந்தா ஸ்ரீலங்காவில் உள்ள எல்லா பேர்ட்ஸும், கொரியனில் உள்ள எல்லா பேர்ட்ஸும் பார்க்கலான்னு ஒரு மைண்ட் செட்டில் வந்தீங்கன்னா story.com தான். ஸ்ரீலங்காவில் கொஞ்சம், கொரியனில் கொஞ்சம், எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே காட்டியிருக்கிறாங்க. அதுதான் உண்மை. இது உள்ளுக்கு இருக்கிற பெஸ்டான இடம்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான். இந்த ஹந்தானா பேர்ட்ஸ் பார்க் உள்ளுக்கு நம்ம நினைச்சு பார்த்த அளவு எதுவுமே இல்லை. கூடுதல் என்ன இருக்குது தெரியுமா? சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியாவும்
கென்டீனும் 10 அடிக்கு உள்ளுக்கு நம்ம எங்கே இருக்கிறோம்னு மெப்பு தான் கூடுதலாக இருக்குது. கிட்டத்தட்ட இந்த என்ட்ரி டிக்கெட் வந்து 600 ரூபா வாங்குறாங்க. அந்த 600 ரூபாய்க்கு வேர்த்தான இடமானு கேட்டால் கொஞ்சம் டவுட் தான். ஏன்னா உள்ளுக்கு சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. அந்த ஆக்டிவிட்டிஸ்க்கு நம்ம வேறையா காசு கொடுக்குறோம். கிட்டத்தட்ட என்ட்ரி டிக்கெட் ஒரு 300 ரூபாவா இருந்தால் ஓகே தான். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிக்கிட்டு ஒருத்தரை சரி இந்த ஹந்தானா பேர்ட்ஸ் பார்க்குக்கு வந்துட்டு போங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க வழங்குது, அந்த 6வது ஆள் யாருன்னு தானே? இந்த 6வது ஆள் யாருன்னா அடுத்த வீடியோவை பாருங்கள், சொல்கிறேன். பாய்.